गुड मॉर्निंग स्टूडेंट नाइन्थ हिस्ट्री क्लास नम्बर हिस्ट्री सेकंड लेसन पातीटर अभी तेर प्रीवियस क्लास एं हेडिंग नम्बर पाता द कमिंग ऑफ सोशलिज्म टू यूरोप द कमिंग ऑफ सोशलिज्म टू यूरोप सोशलिज्म चलिए सरिया अब समधर्म नम्बर चल पाती अना चलता अब पुनल को ओके इत सोशलिज्म यूरोप एं से वर्च अब मिड 19th सेंचुरी वह नम्बर पाता की मेबरसाव यार पाता सोशलिस्ट सोशलिस्ट मेबरसा पे पे सोशलिस्ट अवो प्रिंसिपल वो वे मादी अब सर अवमेंट प्रापटी एल तनि मनिधनकूड़ा अकल्ला समम को अभी प्रिंसिपलोड़ता ओके सर अवल अभी नम्बर इन पाकपर उ हेटिंग मीनिंग सोशलिज्म अब पुनलाकमें अब समको अभी कॉन्सेप्ट ओकेवा सर अलता अब पुनल को अलग समधर्म अब अर्थम ओके पाकल पांग नेक्स्ट पैराग्राफ पांग सोशलिस्ट वो सोशलिस्ट हेड डिफ्रेंट विशन आफ द फ्यूचर फ्यूचर एद्राल पारवल वो नयास वह वचर अब नम्बर से वोकड़ों ओकेवा सोशलिस्ट अब एद्राल नोड़ा सब पे ना पाती अब सम बिलीव्ड इन द आइडिया ऑफ कोऑपरेटिव कोऑपरेटिव सब पे चलता अब इत वो कोऑपरेटिव नम्बर चलो पाती बेस पड़ी तक पाती अब रॉबर्ट ओवन अब और यार अब पाती अब इंग्लिश मैन्युफैक्चरर उत्पत्तियाळर नम्बर चलो पाती इंग्लिश लीडिंग इंग्लिश मैन्युफैक्चरर अब और कोऑपरेटिव कम्युनिटी वो स्टार्ट पड़ी अद्क नेम वेम पाती न्यू हार्मनी इन इंडियाना नेम न्यू हार्मनी इन इंडियाना एंपर यूएसएल इत कम्यूनिटी सोसाइटी वह कोऑपरेटिव सोसाइटी वो इवर अब स्टार्ट पड़ेदार सरदाना आना चल पे ना पाती अब और तनिप मुयरिया मतलब वो वो नम्बर वो पर लेवल वोड़ा इतक वो कवर्मेंट अब सपोर्ट पड़नों अब सब पे ना सोशलिस्ट सब पे ना सब पे ना अब कोऑपरेटिव स्टार्ट पड़ी अद मूलम एल्ला अंत प्रापटी वह पगर् ना सब पे ना अब इत व तनिप और आला मुड़ा गवर्मेंट अब इतक वह सपोर्ट पड़ानुंग अदर सोशलिस्ट फेल्ट दैट कोऑपरेटिव कुड नॉट बी बिल्ट ऑन ए वाइड स्केल ओनली थ्रू इंडिविजुअल इनिशिएटिव इंडिविजुअल तनिया आला वो एल पकमों अब परंद मुड़ा अगर डिमांड इप्ली गवर्नमेंट एनकरेज कोऑपरेटिव गवर्नमेंट कोऑपरेटिव को एनकरेज पड़नों अब चल सोशलिस्ट वो ऐडिया वो अद मानी पाती अब अत ना पाती अब अवंसा पाती तनिया ओमें पाती इको एक्सापिकूर पर फ्रांस वो लूईस ब्लैंक अब लूईस ब्लैंक और पड़ना दे ही वांटेड द गवर्नमेंट टू एनकरेज कोऑपरेटिव्स एंड रीप्लेस कैपिटलिस्ट एंटरप्राइजेस और गवर्नमेंट कट वो कोई एपड़ी पारें टू एनकरेज कोऑपरेटिव्स गवर्नमेंट वो कोऑपरेटिव मारे उद रीप्लेस पड़नुदार पाती कैपिटलिस्ट एंटरप्राइजेस कैपिटलिस्ट एंटरप्राइजेसा अब मुदलालित्व मुदलालित्व रीप्लेस पड़नों अब एप्डी चलें अंत कोऑपरेटिव्स वो और असोसिएशन मकल सत्पत्ति से वि कूद लाभते अब शेर पड़ी वोकड़ो अब वोलता இந்த சோசியலிஸ்ட் வந்து சொல்லுதாங்க இது கரெக்ட்டான ஐடியாவா தான இருக்கு இதே மாதிரி தான் சில பேர் என்ன செய்தாங்க திங்க் பண்ணுதாங்க ஓகேவா
மேடம் உங்களுக்கு புரியுது மணிக்கு ஈஸியாக சொல்லுதான் பாருங்கள் இந்த பேராகிராஃபை. அதாவது இந்த சோசியலிசத்தில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் யார் அப்படின்னா சோசியலிஸ்ட் அப்படி தானே. அதில் சில பேர் என்ன நினைக்காங்க அப்படின்னு சொன்னால், கோஆப்ரேட்டிவ்ஸ் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அது மூலமாக இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் மக்களுக்கு வந்து என்ன செய்யலாம், வந்து ஷேர் பண்ணி கொடுக்கலாம், அல்லது இதில் வேலை செய்ய வச்சு இதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை மக்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வச்சுருந்துருக்காங்க. இதே ஐடியாவை ஒருத்தங்க வந்து ப்ரூஃப் பண்ணாங்க. அது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராபர்ட் ஓவன். இவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ லீடிங் இங்கிலீஷ் மேனுஃபேக்சரர். ஓகேவா, இவர் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல ஒரு கம்யூனிட்டி, இதே மாதிரி கோஆப்ரேட்டிவ் கம்யூனிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணதார். அதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஹார்மனி இன் இந்தியானா, நியூ ஹார்மனி இன் இந்தியானா அப்படின்னு ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணி அதை சக்ஸஸாக என்ன செஞ்சுருக்காரு, நடத்தியிருக்காரு. அதே மாதிரிக்கு வேறு சில சோசியலிஸ்ட் என்ன நினைக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோஆப்ரேட்டிவ்ஸுங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட முயற்சியால் மாத்திரம் வந்து பரந்த அளவில் செயல்படுத்த முடியாது, இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து என்கரேஜ் பண்ணணும், அதாவது கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாதான் இது பெரிய அளவில் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து நினைக்காங்க. இதே மாதிரிக்கு ஒருத்தர் வந்து நடத்தியிருக்கார். அது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரான்ஸில் வந்து லூயிஸ் பிளாங்க். இவர் என்ன செஞ்சுருக்கார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லூயிஸ் பிளாங்க் வாண்டட் த கவர்மெண்ட் டு என்கரேஜ் கோஆப்ரேட்டிவ்ஸ் அண்ட் ரீப்ளேஸ் கேபிட்டலிஸ்ட் என்டர்பிரைசஸ். ஓகேவா, அப்போ என்ன செய்ய கவர்மெண்ட் வந்து இதற்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த முதலாளித்துவ நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். முதலாளித்துவ நிறுவனங்கள்னால் எல்லா சொத்தும் ஒரே ஆள்கிட்ட இருக்கும் பார்த்தீங்களா, ஒருத்தர் தான் முதலாளி மணிக்கு இருப்பார், எல்லோரும் அவருக்கு கீழே தான் வேலை பார்க்கணும், அம்புடி சொத்தும் அவர்கிட்ட தான் இருக்கும், அவர் நமக்கு கொஞ்சம் தான் என்ன செய்வார், சம்பளம் தந்துட்டு அவ்வளோ லாபத்தையும் அவரே வச்சுக்கிடுவார். அந்த மாதிரிக்கு சிஸ்டத்தை வந்து என்ன செய்யணும், ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுதாங்க. அப்போ என்ன செய்யணும்னா, இந்த கோஆப்ரேட்டிவ்ஸ் எல்லாம் என்ன செய்யணும், ஒரு சங்கம் மாதிரிக்கு அமைச்சு அதில் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வேலை செஞ்சு அதில் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்னு என்னது லாபம், அந்த லாபத்தை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அவரவரை என்னென்ன வேலை செய்தாங்களோ அந்த வேலைக்கு தக்கன என்ன செஞ்சுக்கிடணும், கிடைக்கக்கூடிய லாபத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கரெக்டான மெத்தட் தானே, இதை மாணிக்கு தான் இந்த சோசியலிசம், அதாவது இந்த கம்யூனிஸ்ட் வந்து இதை மாணிக்கு நினைக்காங்க. ஓகேவா, சரி அடுத்து என்னன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த சோசியலிஸ்ட் பார்த்தோம்லாம் அதே மாதிரிக்கு தான். அடுத்து ஒரு ரெண்டு மெம்பர்ஸை பற்றி கொடுத்துருக்காங்க. அது யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, கார்ல் மார்க்ஸ் அண்ட் ஃப்ரெட்ரிச் எங்கல்ஸ். அது ஏஞ்சல் கிடையாது, எங்கல்ஸ். ஓகேவா, சரி. அந்த கார்ல் மார்க்ஸும் ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸும் என்ன செய்தாங்க அப்படின்னா, அதர் ஐடியாஸ் டு திஸ் பாடி ஆஃப் ஆர்கியூமெண்ட். இந்த சோசியலிஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோஆப்ரேட்டிவ், இதில் அவங்க வேறு ஒரு ஐடியாவை வச்சுருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட் வந்து கார்ல் மார்க்ஸ். இந்த கார்ல் மார்க்ஸ் வந்து எதை ஆர்கியூ பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கார்ல் மார்க்ஸ் ஆர்கியூட் தட் இண்டஸ்ட்ரியல் சொசைட்டி வாஸ் கேபிட்டலிஸ்ட். இண்டஸ்ட்ரியல் சொசைட்டி வாஸ் கேபிட்டலிஸ்ட், அதாவது என்ன அப்படின்னா, கேபிட்டலிஸ்ட்னா என்ன அப்படின்னா முதலாளித்துவம்னு அர்த்தம். கேபிட்டலிஸ்ட்னா என்னது, முதலாளித்துவம். தொழில்துறை சமூகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முதலாளித்துவம் அப்படின்னு சொல்லி என்ன செய்தார்ன்னு இவர் வந்து சொல்லுதார். இது வந்து முக்கியமானதான் பார்த்துக்கோங்க, இது வந்து ஒன் மார்க் க்வெஸ்சனில் கேட்கக்கூடியதான். கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்லுதாருன்னு பாருங்கள், இண்டஸ்ட்ரியல் சொசைட்டி வாஸ் கேபிட்டலிஸ்ட். இதை வந்து கொட்டேஷன் மார்க்கில் கொடுத்து யார் சொன்னதுன்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கார்ல் மார்க்ஸ்னு எழுதலாம். ஓகேவா, அவர் என்ன சொல்கிறார் தமிழில் சொல்லுதேன் பார்த்துக்கோங்க, தொழில்துறை சமூகம் வந்து முதலாளித்துவம் அப்படின்ட்டு இவர் என்ன செய்தார் சொல்லுதார். அடுத்து பாருங்கள் என்ன சொல்கிறாருன்னு, கேபிட்டலிஸ்ட் ஓன் த கேபிட்டல் இன்வெஸ்டட் இன் ஃபேக்ட்ரிஸ் அண்ட் த ப்ராஃபிட் ஆஃப் கேபிட்டலிஸ்ட் வாஸ் ப்ரொடியூஸ்டு பை ஒர்க்கர்ஸ். புரியுதா என்னன்ட்டு, ரைட் பண்ணி மீனிங் சொல்லுதான் நீங்கள் நினச்சிக்கிட வேண்டாம், இதை இப்படி படித்தா தான் வந்து என்ன செய்ய முடியும், புரிய முடியும். சரியா, நம்ம ஷார்ட்டாக சொல்லுத மணிக்கு சொன்னோம்னா இது வந்து உங்களுக்கு வந்து ரீட் பண்ணும்போது மீனிங்கே தெரியாமல் போயிடும், இது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால தான் மேடம் ரீட் பண்ணி உங்களுக்கு வந்து மீனிங் மணி சொல்லுதேன், அதுக்கப்புறம் நம்ம ஷார்ட் அவுட் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம் சொல்லிக்கலாம். சரியா, அதை என்ன சொல்லுதான்னு பாருங்கள், அந்த கேபிட்டலிஸ்ட்னால் யார் சொல்லியிருக்கேன், முதலாளித்துவம்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அவங்க என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னால், தொழிற்சாலைகளில் வந்து என்ன செய்தாங்க அப்படின்னா முதலீடு பண்ணுவாங்க. தொழிற்சாலையில் என்ன செய்தாங்க, முதலீடு பண்ணுதாங்க. ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை என்ன செஞ்சுக்கிடுவாங்க, அவ இவங்களுக்கு யார் மூலமாக லாபம் அவங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் தொழிலாளர்கள் மூலமாக தான் கிடைக்கும். அப்படித்தானே, முதலீடு மாத்திரம்தான் அவங்க வந்து பண்ணுதாங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்ன ஃபேக்ட்ரி வைக்கலாம், நம்ம சாதாரணமாக ஒரு தீப்பிடி தொழிற்சாலை மாதிரி ஈஸியாக அவங்களுக்கு புரியுது மணிக்கு, அது ஒரு பட்டாசு தொழிற்சாலை மாதிரிக்குன்னு வச்சுக்கூடாமல் எக்ஸாம்பிளுக்கு சொல்லிக்கிறது. அப்போ அதுக்குள்ளே அந்த மூலதனத்தை மாத்திரம்தான் அவங்க வந்து என்ன செய்தாங்க, கொடுக்காங்க.
சரியா? எல்லா பொருளையும் மாத்திரம் கொடுத்தா போதுமா? அதை செய்யணுமில்ல உட்காந்து. அதில் எத்தனை பேருக்கு வந்து பாதிப்பு வரும், எத்தனை பேர் நோயால் இறந்து போவாங்க அப்படியெல்லாம் நம்ம இப்போ நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன செய்தாங்க அப்படின்னா, அந்த சம்பளத்தை மாத்திரம் கொடுத்துருந்தாங்க இதுக்குள்ளே. ஆனால் அது மூலமாக அந்த முதலாளிக்கு வந்து நிறைய வந்து என்ன செய்யும் அப்படின்னா லாபம் கிடைக்கும். ஆனால் லாபத்தை மாத்திரம் அவங்க என்ன செஞ்சுக்கிடுதாங்க, வாங்கிக்கிடுதாங்க. ஆனால் என்ன செய்ய மாட்டுக்காங்க அப்படின்னா, அவங்களோட கண்டிஷன், அதாவது கண்டிஷன்ஸ் ஆஃப் ஒர்க்கர்ஸ் குட் நாட் இம்ப்ரூவ் அஸ் லாங் அஸ் தி ப்ராஃபிட் வாஸ் அக்யூமுலேட்டட் பை ப்ரைவேட் கேபிட்டலிஸ்ட். அவங்களோட வெல்ஃபேருக்காக யாருமே என்ன செய்ய மாட்டுக்காங்க, பாடுபட மாட்டுக்காங்க. ஆனால் லாபத்தை மாத்திரம் என்ன செய்தாங்க அப்படின்னா, பங்கு போட்டுக்கிட்டுதாங்க, முதலாளிகளை என்ன செஞ்சுக்கிட்டுதாங்க, வச்சுக்கிட்டுதாங்க அப்படின்னு வந்து சொல்லுதார். ஸோ அதனால் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒர்க்கர்ஸ் ஹேட் ஓவர் த்ரோ கேபிட்டலிசம் அண்ட் த ரூல் ஆஃப் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. ஒர்க்கர்ஸ்லாம் என்ன செய்யணும், அந்த முதலாளித்துவத்தை தூக்கி எரிஞ்சிடணும். அதே மணிக்கு ஒரே ஆள்கிட்ட சொத்து சேர்ந்ததை என்ன செய்யணும், தூக்கி எரிஞ்சிடணும். அப்புறம் என்ன செய்தார், அப்போ எப்படி இருக்கணும்னு சொல்லுதாருன்னு பாருங்கள். அந்த கேபிட்டலிஸ்டோட சுரண்டலில் இருந்து நம்ம விடுபட்டு நமக்குன்னு ஒரு சொசைட்டி வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உருவாக்கணும். அந்த சொசைட்டி வந்து அந்த சமூகத்தில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சமூக கட்டுப்பாட்டில் இருக்கணும். அந்த சமூகத்தில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் அந்த சமூக கட்டுப்பாட்டில் இருக்கணும். அது வந்து எப்படி இருக்கணும்னா, மக்களுக்கு சொந்தமானதாக இருக்கணும், எல்லாத்துக்குமே சொந்தமானதாக இருக்கணும். அப்போது அது ஒரு கம்யூனிஸ்ட் அது வந்து ஒரு குரூப் மாதிரிக்கு சேரும். அந்த குரூப்புக்கு பேர் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, ஒரு கம்யூனிஸ்ட் சமூகமாக இருக்கணும் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லுதார். சரியா? அப்போது அந்த மெம்பர்ஸ், அந்த மக்கள் வந்து அந்த முதலாளிகளோட கான்ஃப்ளிக்ட் அந்த போராட்டம் பண்ணும்போது தொழிலாளிகள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, வின் பண்ணுவாங்க. ஸோ ஏ கம்யூனிஸ்ட் சொசைட்டி வாஸ் த நேச்சுரல் சொசைட்டி ஆஃப் த ஃப்யூச்சர். கம்யூனிட்டி சொசைட்டி வாஸ் த நேச்சுரல் சொசைட்டி ஆஃப் ஃபியூச்சர். எதிர்காலத்தில் வந்து இது வந்து எப்படி இருக்கும், ஒரு இயற்கையான சமுதாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கார்ல் மார்க்ஸ் வந்து சொல்கிறார். என்ன கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்கிறாருன்னு பார்த்திங்கன்னா, சமூகத்தில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே ஒரு அந்த சமுதாயத்துக்கு அந்த சமூகத்துக்கு சார்ந்ததாக இருக்கணும். அப்போனா தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, எல்லாருக்கும் சமமாக இருக்கணும். அப்போ தான் என்ன செய்ய முடியும், நீங்கள் வந்து முதலாளி கூட வந்து அவங்களோட போராட்டத்தில் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். ஒரே ஆளுகிட்ட சேர்ந்திருந்தா அவர் நமக்கு என்ன செய்ய மாட்டார், வேலை கொடுக்க மாட்டார், கிடைக்க லாபத்தில் நமக்கு ஓரளவுக்கு கூட என்ன செய்ய மாட்டார், பங்கு கொடுக்க மாட்டார். இதே மாதிரிக்கு மக்களை சார்ந்து இருந்துச்சுன்னு அப்படின்னா, மக்கள் எல்லோரும் என்ன செய்யலாம், வேலை செஞ்சு கிடைக்கக்கூடிய லாபத்தை வந்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து கார்ல் மார்க்ஸ் வந்து சொல்லுதார். இது வந்து முன்னாடி வந்து ஒரு பெரிய இதாக வந்து பறந்துச்சு, இந்த ஸ்ப்ரெட்டாக. ஸோ நம்ம இந்த சோசியலிஸ்ட்டும் இந்த இதுவும் கார்ல் மார்க்ஸோட பிரின்சிபலையும் நம்ம என்ன செஞ்சால் பார்த்தாச்சு. எப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு பேரால் நம்ம என்ன பார்த்தோம், சோசியலிஸ்ட் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஒவ்வொரு மாதிரிக்கு நினச்சாங்க. அதில் என்ன பண்ணால் என்ன நினச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மாதிரிக்கு ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணி மக்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து அதில் வேலை பார்த்து அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை யார் யார் என்னென்ன வேலை செய்தாங்களோ அதுக்கு தகுந்தபடி அதில் வந்து நம்ம ப்ராஃபிட்டை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், அதாவது என்கரேஜ் பண்ணணும். அந்த முதலாளித்துவத்தை நீக்கிட்டு இந்த மாதிரிக்கு சிஸ்டத்தை கொண்டுட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சாங்க. இந்த இதிலேயே கொஞ்சம் வேறுபட்ட ஐடியாஸ் வந்து யாரெல்லாம் நினைக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா, கார்ல் மார்க்ஸும் ஃப்ரெட்ரிச் எங்கல்ஸும். இவங்க ரெண்டு பேரும் எந்த கண்ட்ரி சார்ந்தவங்கன்னா, தி பிலாங்ஸ் டு ஜெர்மனி. இவங்க மேலே கார்ல் மார்க்ஸ் என்ன ஆர்கியூ பண்ணுதாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தொழிலாளத்துவ சமூகம் வந்து தொழில்துறை சமூகம் வந்து முதலாளித்துவம் அப்படின்னு சொல்லுறாரு. தொழில்துறை சமூகம் வந்து முதலாளித்துவம். மார்க்ஸ் ஆர்கியூடு தட் இண்டஸ்ட்ரியல் சொசைட்டி வாஸ் கேபிட்டலிஸ்ட். இவரோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து அந்த சமூக அந்த சொசைட்டிக்கு வந்து சொந்தமாக இருக்கணும். புரியுதா? இப்போ நம்ம ஒரு கிராமம்னு எடுத்து ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊரில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே மக்களோட சொத்தாக வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து அவர் நினைக்காரு. இது கரெக்டு தானே? அப்போ அதை என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லாத்துக்கும் சமமாக பிரித்து கொடுத்து அதில் என்ன செய்யலாம், அவரவரை என்ன செய்யணும், அவர் வேலை பார்த்து கிடைக்கக்கூடிய லாபத்தை வந்து எடுத்துக்கிட்டால் தான் முதலாளி தொழிலாளி அப்படிங்கிற ஒரு இது வந்து இருக்காது. அவரவரை எவ்வளோ வேலை வேலை பார்க்காங்களோ அந்த வேலையை பொறுத்து அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, அவங்க சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லுதார். கார்ல் மார்க்ஸோட கொள்கையே இது இப்படி தான் இருந்துச்சு. அப்போ அது மூலமாக என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த முதலாளித்துவம் அப்படிங்கிற கொள்கையே வந்து அவர் என்ன செய்தாருன்னா, வேண்டான்னு சொல்லுதாரு. மக்கள் வந்து வேலை செய்யணும், மக்கள் வந்து வேலை செஞ்சுட்டு அவங்க ஒரு வேலைக்கு தக்கன அவங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, லாபம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து என்ன செய்தார் சொல்லுதார். சரிதானே?
அப்போ இப்படி இருந்துச்சுன்னா அப்போ அந்த மாதிரிக்கு ஒரு சமூகம் இருந்துச்சுன்னா அந்த சமூகத்துக்கு பேர் தான் என்ன பேர் அப்படின்னா கம்யூனிஸ்ட் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவார். அந்த சமூகத்துக்கு பேர் தான் என்னது கம்யூனிஸ்ட் சொசைட்டி. இப்படி இருந்துச்சுன்னா ஒரு இயற்கையாகவே என்ன செய்யும் இருக்கும், எல்லா மக்களும் சமமாக இருப்பாங்க. யார் வந்து உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க பணக்காரங்க ஏழைங்க பசி பட்டினி இல்லாமல் எல்லோரும் சமமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கார்ல் மார்க்ஸ் என்ன செய்தார் அப்படின்னா ஆர்கியூ பண்ணுதார். ஓகேவா? சரி, இப்போ இந்த கம்மிங் ஆஃப் சோசியலிசம் டு யூரோப் அப்படிங்கிற ஹெட்டிங்கை வந்து நம்ம வந்து என்ன செஞ்சாச்சு, பார்த்தாச்சு. சரியா, யூரோப்பில் எப்போ வந்தது, அது வந்து அந்த எப்படி வந்து ஸ்ப்ரெட் ஆகுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒவ்வொருத்தரோட ஐடியாஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம என்னாச்சு பார்த்தாச்சு. இதில் இந்த கார்ல் மார்க்ஸ் உள்ளதை மாத்திரம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. சரியா, அவர் வேறு ஒன்றுமே இல்லை, அவர் எதை ஆர்கியூ பண்ணுதார், அப்புறம் வந்து அந்த முதலாளித்துவத்தை நீக்கிட்டு எப்படி வந்து கம்யூனிஸ்ட் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுதார் அப்படிங்கிறதான் இந்த பேரால் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் என்ன செய்ய நீங்கள் வந்து படிக்கணும். படிச்சுட்டுனா படித்தாச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கிடும். சரிதானா? ஓகே, தேங்க்யூ.